அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நிஜந்தன். பொதுவாக சில பேர்த்துக்கு வந்து காலையில் அவங்க கூப்பிடாமையே ஒரு தும்மல், உங்களுக்கு வந்து தினமும் காலையில் ஒரு 10-15 தும்மல் போட்டால் தான் அவங்களுக்கு வந்து எந்திரிச்சு நார்மல் ரொட்டீன் லைஃபே அவங்க லீட் பண்ண முடியும். அதோடு சேர்த்து மூக்கில் நீர் வடிகிற பிரச்சனை இதெல்லாம் சில பேர்த்துக்கு இருக்கும். இதில் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம முகத்தில் இருக்கிற சைனஸ் பிரச்சனை, சைனஸில் இருக்கிற ஒரு கிருமிகளாக இருக்கட்டும், இல்லை சைனஸில் இருக்கிற வீக்கமாக இருக்கட்டும், அதுதான் ஒரு காரணமாக இருக்கும். இங்கே நம்ம பார்க்க போகிறது சைனஸைட்டிஸ், புரை அலர்ஜி. இந்த சைனஸ் இருக்கிற வீக்கத்தை பற்றி நம்ம இதில் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து சைனஸில் வந்து நிறைய வகைகள் இருக்குது. அது வந்து ஃப்ரான்டல்னு சொல்லலாம், ஸ்ப்ளீனாய்டல் சைனஸ், மேக்ஸிலரி சைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு முகத்திலேயே நிறைய வகைகள் இருக்குது. சைனஸ்னால் ஒரு குகை வடிவத்தில் இருக்க ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அது எதுக்காக நம்ம முகத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, முக்கியமாக ஏதாவது ஒரு கிருமிகள் வந்து நம்ம உள்ளுக்க தாக்காமல் இருக்கிறதுக்கும் சரி, அதுக்கப்புறம் ரொம்ப ஈரப்பதமாக நம்ம மூக்கு பகுதியாக சரி, நம்ம இந்த துவாரங்களை வந்துட்டு ஈரத்தன்மையோடு வச்சுக்கிறதுக்காகவும் சரி, நம்மளுக்கு வந்து சைனஸ் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான சைனஸ் வந்து எப்படி இருக்கும் பார்த்திங்கன்னா, அதில் வந்து ஒரு காற்று அடைத்த ஒரு பை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அதில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன், ஒரு கிருமியோ தங்குது அப்படின்னா நம்மளுக்கு இந்த கீழ் பகுதியில் ஒரு வீக்கமோ இல்லை நெத்தி பகுதியில் ஒரு வீக்கமோ வந்துட்டு நம்மளுக்கு அது ஒரு பிரச்சனையாக நம்மளுக்கு வரும். சரி, இது எதனால் வருது, யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக வந்து மூக்கில் வந்து சதை வளர்றது, நேசல் பாலிப் அப்படின்னு சொல்லுவோம், அந்த பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த சைனஸ் கம்ப்ளைண்ட் வரும். அதுக்கப்புறம் டிஎன்எஸ், டீவியேட்டட் நேசல் செப்டம், அதாவது மூக்கோட வடிவே வந்துட்டு அவங்களுக்கு ஒரு இடது பக்கமோ வலது பக்கமோ வளைஞ்சிருக்கும். அதனாலேயே அவங்களுக்கு வந்து இந்த சைனசைட்டிஸ் பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் ரொம்ப இம்யூனிட்டி, நோய் சக்தி சுத்தமாக ரொம்ப கம்மியாக இருக்கிற ஆட்களுக்கு இந்த சைனஸ் பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் மரபணு மூலியமாக தன்னோட தாத்தா பாட்டிக்கு இருக்கட்டும், தன்னோட அப்பா அம்மாவுக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த குழந்தைகளுக்கும் அதை வர சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் சில குழந்தைகள் வந்து படுத்துக்கிட்டே எல்லா நீராகாரம், முக்கியமாக நீராகாரம் வந்து குடிச்சு பழகுவாங்க, அவங்களுக்கும் இந்த சைனஸ் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. சரி, இதை வந்தாலும் சரி, இது இருக்கிறவங்களுக்கும் சரி, இதை வந்து எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறாங்கிற விஷயத்தையும் நம்ம இதை பார்க்கலாம். பொதுவாக யூஸ்வலாக எல்லோரும் பண்ணுறது வந்துட்டு ஒரு வார்ம் கம்ப்ரெஷன், நல்ல ஒரு துணியில் வந்து சுடுதண்ணியில் அதை முக்கி நல்ல ஒரு வார்ம் கம்ப்ரெஷன் வந்து நம்ம அது கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அதிகமான தண்ணீர் வந்து நம்ம பருகணும். அது என்ன, மியூக்கஸ் லேயரை வந்துட்டு முக்கியமாக அந்த திசுக்கள், நம்ம சைனஸ் இருக்க திசுக்களை வந்துட்டு ரொம்ப தின் பண்ணும், அதோட வீக்கத்தை வந்து சுருக்கும் அது முக்கியமாக. அதுக்கப்புறம் மூச்சு பயிற்சி ரெகுலராக நம்ம வந்து ஏர்லி மார்னிங் வந்து மூச்சு பயிற்சி ரெகுலராக நம்ம பண்ணணும். அதுக்கப்புறம் அகத்தி இலை அந்த அகத்தி பூ, இது ரெண்டு சாறு பிழிஞ்சு நம்ம வேது பிடிக்கிறது, ஆவி பிடிக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அதில் வந்து அதோட ட்ராப்ஸ், அதை சொட்டுக்கள் விட்டு நம்ம வந்து வேது பிடிக்கலாம் நம்மளுக்கு. அப்புறம் ஹோமியோபதி ரிலேட்டடாக நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, கேலி பைக் 30 பொட்டன்சியில் நம்ம வந்து ஒரே ஒரு வேளை மட்டும் வெறும் வயிற்றில் 4 உருண்டைகள் எடுத்துக்கலாம். இந்த மெடிசன் எடுக்கும்போது ரொம்ப சென்சிட்டிவான பேஷண்ட்டு, நோய் சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்களுக்கும் சரி சில தொந்தரவுகள் கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குற மாதிரி இருக்குது, இல்லை எனக்கு உடம்பு வந்து ரொம்ப சென்சிட்டிவான உடம்பு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு ப்ராப்பரான ஹோமியோபதிக் டாக்டரை வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த மெடிசன் எடுத்துக்கலாம். இந்த குறிப்பு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இல்லை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட அன்புக்குரியவங்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஏதாவது ஒரு கண்டிஷனை பற்றி நம்ம பார்க்கலாம். தேங்க்யூ.